Hi everyone, welcome to Veggie Treat. எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம மக்கு கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் மைதா யூஸ் பண்ணாமல் ரவா யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். மைக்ரோவேவ்லேயும் பண்ணலாம், ப்ளஸ் கடாயிலையும் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் மெஷர்மெண்ட்டோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 1 கப் தயிர், நல்ல கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் போட்டு நல்லா அந்த சுகர் நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சுகர் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதோட 2 கப் ரவா, நம்ம ஆர்டினரியாக வீட்டில் யூஸ் பண்ணுற உப்புமாக்கு யூஸ் பண்ணுற ரவா தான். அந்த ரவா 2 கப் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா அந்த சுகர், தயிர், ரவா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/2 கப்பு ஆயில், நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ளேவர் உள்ள ஆயில் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் 1/2 கப்பு ஆயில் ஊற்றி அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே கேக்குக்கு மெஷர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மெஷர்மெண்ட்டை கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ 1 கப்பு பால் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 1/2 hour நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய்க்கு கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு கேஸை சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 minutes அப்படியே சூடு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கேக்குக்கு ஒரு 1/2 hour ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு ரவா. அதனால் இப்போ இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் பேக்கிங் பவுடர் ஒரு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதோட பேக்கிங் சோடா ஒரு 1/2 டீஸ்பூன், அதோடைய வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வெண்ணிலா கேக்கும் பண்ண போகிறோம், ப்ளஸ் சாக்லேட் கேக்கும் பண்ண போகிறோம். இப்போ அதனால் நான் வெண்ணிலா கேக் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் 2ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். அதை நம்ம இது பண்ணி வச்சுருக்கிற மாவை இப்போ இதில் கொக்கோ பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொக்கோ பவுடர் மிக்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த மாவோட. அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம மக்கில் ஊற்றிட வேண்டியதான். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ கப்பு தான், டீ மக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 இது நீங்கள் ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 3/4 ஊற்றிட்டேன். ஆனால் ரொம்ப அப்படியே வெளியில் வழிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு 1/2 மட்டும் நீங்கள் ஊற்றிக்கங்க. 1 கப்பு வெண்ணிலா இது ஊற்றிருக்கேன். பாக்கி 2 கப்பில் நான் சாக்லேட் ஃப்ளேவர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே போடுறதுக்கு உங்ககிட்ட இது நட்ஸ் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாக்லேட் ஃப்ளேவருக்கு நட்ஸு யூஸ் பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே போட்டிருக்கேன். நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி இருந்து போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த சுகர் பால்ஸ் குட்டி குட்டியாக கலர் கலராக இருக்கிறது வெண்ணிலா கேக்குக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 10 minutes நல்லா ஹீட் ஆகிடுச்சு கடாய். இப்போ இதில் நம்ம மக்கை வச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு பிளேட் மேலே வச்சோம்னா அது கரெக்டாக உட்கார்றதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் நான் அந்த ஒரு பிளேட் வச்சுட்டு வைக்கிறேன். இது இப்போ ஒரு 20லேருந்து ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ அதுக்குள்ளே நம்ம மைக்ரோவேவில் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். சேம் அதே பேட்டரை நான் வந்து சாக்லேட் கேக்கை ஒரு மக்கில் ஒரு 1/2 கப்பு தான் நான் இதில் ஊற்றிருக்கேன். மேலே நட்ஸு போட்டுக்கலாம். போட்டுட்டு மைக்ரோவேவில் நம்ம இதை ப்ரீ ஹீட் எதுவுமே பண்ணலை, மைக்ரோவேவில் 2 மினிட்ஸ் மட்டும் செட் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நிமிஷத்துக்கு நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ரெடி ஆகிடுச்சு. ஒரு 1.5 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் மைக்ரோவேவை பொறுத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் டூத் பிக் வச்சு குத்தி பார்க்குறேன், சுத்தமாக ஒட்டவே இல்லை. நம்மளோட மைக்ரோவேவில் வச்ச மக்கு கேக் 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடாயில் வச்ச கேக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா அப்படியே பொங்கி வழியுது. அதான் நீங்கள் ஒரு 1/2 கப்பு மட்டும் ஊற்றி வைங்க. நான் 3/4 கப்பு ஊற்றி வச்சதுனால அது வெளியில் வருது. சூப்பராக அப்படியே வாசனை பயங்கரமாக இருக்குது. கேக் ஸ்மெல்லு நல்லா வருது. நான் இந்த கேக்கை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸு ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து டூத் பிக் வச்சு குத்தி பார்க்குறேன், ஒட்டவே இல்லை. சூப்பராக கடாயில் வச்ச கேக்கும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சுட சுட நல்ல ஃப்ளேவராக நம்மளோட சாக்லேட் கேக் அண்ட் வெண்ணிலா கேக் மக் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த கேக்கை நான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்ல மாய்ஸ்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த கப் கேக் மாதிரியே டேஸ்டியாக இருந்தது. அதோட நம்ம அந்த டீ டைமில் இந்த மாதிரி கேக் சுட சுட பண்ணி சாப்பிட்டா அதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கப் கேக்கை நம்ம இது பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. கப்புலேருந்து எடுத்து பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்டாக மாய்ஸ்டாக சூப்பராக இருக்குது. வெண்ணிலா கேக்கும் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.